வெல்கம் டு எஸ்ஆகி கேங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சாவியை வச்சு இதை வீட்டை திறக்கணுமே அதை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே இந்த எனிமி அடிச்சுலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எனிமிக்கிட்ட அந்த சாவி இருக்குன்னு நினைக்கிறேன். போட்டு செத்தனா ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இருக்குதா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் இந்த வீட்டை திறந்து பார்க்கலாம். இந்த வீடு அங்கே இருக்குது. சரி நம்ம போய் திறந்து பார்த்துட்டு அதில் லூட்லாம் இருக்குதுன்னு வீடியோவில் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது உண்மையாக போய் பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போடணும். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அது ஒரு எனிமி ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ எவனோ ஓசியில் வச்சிட்டான்டா. சரி பைபிளில் பாய்ச்சிக்கிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வேலையை பார்க்கலாம். போயிட்டு அங்கே ஒரு இனிமேல் இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அவனை வச்சு அடிச்சிடலாம். அவனையும் ஓசியில் வச்சிட்டானா. அந்த ஒரு ரெட்டி இந்த போடு க்ளோவல் போட்டு நான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி இங்கே எவனையும் இவன் எவனையுமே அடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லை இங்கே நம்மளும் போட்டுறோம் போல். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போய் நம்ம அந்த வேலையை பார்க்கலாம். இந்த கதவு தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கதவு. அதில் ஒரு சாய் மாரி காட்டுப்பட்டு திறந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தந்துச்சு லூட்டு உங்களுக்கு எல்லா லூட்டும் இதில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எடுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.